இந்த ஒரு மரத்தில் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கங்க. அதை நீங்கள் கீழே வந்து பாருங்கள். மேலே மரத்துலேருந்து கீழே மரத்தோட வேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 101 விலங்கினம் இருக்கு இல்லையா, ஒரு விலங்கினத்தும் இந்த மரத்தோட வேரோட செட்டப்பில் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஒரு நிமிஷம் நான் காமிக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து மயில், இதில் வந்து உங்களுக்கு சிங்கம் இருக்கும், ஒரு பக்கம் கழுகு, யானை, இது வந்து ஆக்டோபஸு. மேலே வந்து பாருங்கள், இந்த மாதிரி இந்த மரத்தோட வேரில் ஒன்று ஒருவரோட ஃபேஸுங்க. இது வந்து தேன் அடை கட்டியிருக்கும். அதுக்கப்புறம் வந்திங்கன்னா சைடில் வந்து இது வந்து பாம்பா என்னன்னு தெரில. மேலே இருக்கிறது வந்து மான், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மங்கி, அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து யானை, அப்படி கீழே வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் இருக்கும். இந்த மரத்தில் மொத்தம் 101 விலங்கின அனிமல்ஸோட செட்டப் பண்ணியிருக்காங்க. இது முள்ளம்பன்றி, இந்த பக்கம் மாடு, அப்படியே இந்த பாருங்கள், இந்த மரத்தோட வேர் ஃபுல்லாகவே சூப்பரான செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைடு வந்து இந்த பக்கம் எருமை மாடு